நம்ம வாழ்கிற இந்த பூமியை எடுத்துக்கிட்டோம்னா 71% தண்ணியால் சூழப்பட்டு பறந்து கிடக்குது. அதில் நல்ல தண்ணீர்னு பார்த்தா ரொம்பவே கம்மி. நம்ம குடிக்கிற தண்ணீரை பாதுகாத்து சேமித்து வைக்கிறது நம்ம எல்லோரோட கடமையும் கூட. சிங்கப்பூரோட ஒரு பியூட்டிஃபுல்லான ரிசர்வாயர் பார்க்குக்கு பயணம் பண்ணலாம் வாங்க. இப்போ நம்ம நடந்துக்கிட்டு இருக்கிற பாதை பார்த்திங்கன்னா சிங்கப்பூரோட சென்ட்ரல் கேட்ச்மெண்ட் நேச்சர் ரிசர்வில் அமைந்திருக்கிற அப்பர் பியர்ஸ் ரிசர்வாயருக்கு போயிட்டுருக்கோம். நீங்கள் இந்த பார்க்குக்கு வரணும்னா ஓல்டு அப்பர் தாம்சன் ரோடுக்கு பஸ் எடுத்து இங்கே வரணும். சின்ன அழகான இந்த குட்டி தீவு சிங்கப்பூரில் 17 நீர்த்தேக்கம் அமைச்சிருக்காங்க. பழமையானதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்ட் கேனிங் ரிசர்வாயர், அப்புறம் மெக்ரச்சி ரிசர்வாயர். சிங்கப்பூரோட தட்பவெப்ப சூழல் பார்த்தோம்னா இது ஒரு வெப்பமண்டல மலைக்காடு. ஈரப்பதம், அதிக வெப்பம் கொண்டு இருக்கும், அடிக்கடி மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கும். வருடத்துக்கு இங்கே தோராயமாக 2340 மில்லிமீட்டர் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த சிங்கப்பூரோட அரசாங்கம் மழை நீரை வீணடிக்காமல் கால்வாய் அமைச்சு மழை நீரை நீர்த்தேக்கத்துக்கு கொண்டு வந்து சேமித்து வைக்கிறாங்க. சிங்கப்பூரோட இந்த நீர்த்தேக்கங்கள் இங்கே வாழ்கிற மக்களோட குடிநீர் பிரச்சனையை தீர்க்குது. இந்த அப்பர் பியர்ஸ் ரிசர்வாயர் பச்சை பசுமை நிறைந்த ஒரு அமைதியான சூழலில் இருக்கும். பிக்னிக் வரவும், பறவைங்களை பார்க்கவும் ரசிக்கவும் ஒரு சிறந்த இடமா இருக்கும். சைக்கிளிங், ஜாக்கிங் வரவும் ஒரு சூப்பரான இடம்.
பக்கத்தில் நிற்பாங்களா பார்த்துட்டு He's so cute, man. Wow, I love it. கடிச்சுடுங்க. இப்போ பழத்தை தான் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. அத்திமரம், அத்திப்பழம், அத்திமரம். நம்ம நடக்கிற இந்த பாதையில் நிறைய வனவிலங்குகளை பார்க்கலாம். காட்டுப்பன்னி, குரங்கு நிறையவே இருக்குது. இந்த பார்க்கை சுற்றி பார்த்திங்கன்னா குரங்கு கூட்டம் அதிகமாகவே இருக்குது. நம்ம இந்த மாதிரி பார்க்குக்குள்ளே இல்லை காட்டுக்குள்ளே நடந்து போகிறப்போ தேவையில்லாமல் குரங்குகளுக்கு உணவளிக்கிறது தவிர்க்கணும். நம்ம இந்த குரங்குகளுக்கு உணவளிக்கிறத பழக்கப்படுத்தினா என்ன பண்ணோம்னா நம்மளோட பொருட்களை வந்து பிடுங்க ஆரம்பிக்கும். நம்ம பேக்கை பிடுங்கி உள்ளே ஏதாச்சும் உணவு இருக்கான்னு பார்க்கும். நம்மளை அட்டாக் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. காட்டுக்குள்ளே இந்த குரங்குகளுக்கு சாப்பிட்றதுக்கு நிறையவே உணவு கொட்டி கிடக்குது. The Upper Pierce Reservoir Park. இல்லை ஹார்டாக இருக்குது, வாசனையாக இருக்குது. சின்னோண்டு அத்திப்பழம் மாதிரி இருக்குது. உள்ள அத்திப்பழத்துக்கெலாம் உள்ளே இருக்கும்ல அந்த மாதிரி இருக்குது. வெள்ளை கலரில் தும்பு தும்பாக தெரியுது பாருங்கள். இது வந்து ஒரு பூச்சிங்க. நான் ஃபஸ்ட்டு பார்க்குறப்போ ஏதோ பூ காஞ்சி தான் இந்த செடியில் உளுந்து கிடக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இது ஒரு பூச்சி வகைங்க. சிங்கப்பூரில் ஹைக்கிங் போகிறப்போ நிறைய பேர் இந்த பூச்சியை யூடியூப்பில் வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தாங்க பார்க்குறேன். ஒரு வித்தியாசமான பூச்சியாக இருக்குது பாருங்கள். இதுக்கு பேர் என்னன்னு தெரில. நான் டிஸ்பிளேயில் அப்புறமா போடுறேன் பாருங்கள். அந்த செடியெல்லாம் இதில் தான் இருக்குது. செடி தான், செடி தான். இந்த கொடை பிடிச்சிட்டு போகிற தாத்தா தான் நம்மளை காப்பாற்றி இங்கே கூப்பிட்டு வந்திருக்காரு இவ்வளோ தூரம். பின்னாடி இருக்கிற பேக்கை பார்த்துக்கிட்டு துரத்துக்கிட்டே வருது. நான் பின்னாடி போனால் அதுவும் பின்னாடி துரத்துது, முன்னாடி இருந்தால் முன்னாடி துரத்துது. வீடியோ எடுக்க முடியல. வீடியோ எடுத்தாக்க மொபைலை பிடிங்கிட்டு போயிடும். ஸோ நம்மளோட திங்ஸை செக்யூர் பண்ணி வச்சுட்டு ஒரே இடத்துல நின்றுருக்கு. நம்மளை நகரும் விடலை. இன்னும் இந்த ஒத்த குரங்கு ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்குது. இன்னும் வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம எவ்வளோ சீக்கிரம் நவுண்டு போகிறோமோ அவ்வளோ நல்லதுன்னு நினைக்கிறேன்.
ஏறுங்க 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 அம்பு இப்போவே நாக்கு தள்ளுதே. பேசாம கும்பலோட கும்பலாக ஒன்றா சேர்ந்து போயிடுவோம், இல்லைன்னா ஆபத்து. ஓடுங்க. மலை மேலே ஏறிட்டு இருக்கிறோம். மேலே போகணுன்னா நம்மளுக்கு கீழே அந்த ரிசர்வாயரோட வியூ, அந்த மெக்ரிச் ரிசர்வாயர் வியூ எல்லாமே தெரியும். ஆறு, குட்டி ஆறு ஓடுது. குட்டி ஆறு, ஓடை. ஓடை நீரோட்டம், சிறுநீரோட்டம். சிறுநீரோட்டமா? காரில் வர்றதுன்னா 7:30 மணிக்கெல்லாம் கேட்டு மூடிடுவாங்க. ஒன்ஸு சைரன் அடிச்சோன்னு கேட்டு மூடிடுச்சுன்னா காரை அடுத்த நாள் காலையில் 6 மணிக்கு தான் எடுக்கணும். காரை 6 மணிக்கு தான், 7:30 மணிக்கு மூடிடுவாங்க. ஸ்மோக்கிங்.
நீல கலர் டிஷர்ட் போட்டுருக்கோம். அழகான காற்று. வாவ். இதெல்லாம் இருக்கே. முடியும். குட்டி பூ ரொம்ப அழகாக இருக்குது இந்த செடிக்கு. ஆமாம் பேபி, இந்த பூ அழகாக இருக்குது பேபி. அவரைக்காய் செடி, அவரைக்காய் காஞ்ச இவ்வளோ ஹார்டாக இருக்கும். அவரைக்காய் மாதிரி உள்ள செடி. ஓகே. பின்னாடி உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போகிறாங்க பாரு. புறா டே புறா. நம்ம தமிழ்நாடு எடுத்துக்கிட்டோம்னா நூற்றுக்கணக்கில் ரிசர்வாயர் இருக்குது, டேம் கட்டி வச்சுருக்காங்க. எப்படி இங்கே பாதுகாத்துட்டு வராங்களோ அதை மாதிரி அங்கேயும் பாதுகாத்துட்டு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். தமிழ்நாட்டோட மிகப்பெரிய டேம்னு பார்த்திங்கன்னா முல்லை பெரியார் டேமு. அந்த டேம் இருக்கிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தா கேரளா மாநிலத்தோட எல்லையில் இருக்குது. தமிழ்நாடு எல்லைக்குள்ளேயே இருக்கிற மிகப்பெரிய டேம்னு பார்த்தா மேட்டூர் டேம். இயற்கை நமக்கு தந்த மிகப்பெரிய பொக்கிஷத்தில் ஒன்று தான் தண்ணி. இந்த தண்ணி இல்லாமல் வாழ முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக வாழவே முடியாதுங்க. இயற்கை நமக்கு தந்த இந்த பொக்கிஷத்தை பாதுகாக்கிறது நம்மளோட எல்லோரோட கடமையும் கூட.